ஏ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ரொம்ப நாளாக வந்து கிச்சன் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. சரி இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிட்டரலி 1 மந்த் அப்படியே ஓட்டிட்டேன். ஆக்சுவலாக க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் இந்த நிலமையில தான் இருக்குது. பெருசாக குப்பையாக இருக்காது மக்களே, ஏன்னா என்கிட்ட இருக்க பொருள் வந்து ரொம்ப கம்மி தான். பட் ஆனால் கன்வீனியண்ட்டாக இருக்காது. டப்பு டப்புன்னு எடுக்கிறதுக்கெலாம் அந்த மாதிரிலாம் நான் வைக்கல. லைக் எல்லாத்தையும் தூக்கி டம்ப் பண்ணி ஒரு இடத்துல வச்சுட்டேன். மெயினாக கிச்சனை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணதே இந்த ஒரு செக்ஷனுக்காக தான். இது பார்த்திங்கன்னா நான் 1 மந்த் முன்னாடி இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த க்ராசரி ஐட்டம்ஸ் தான். லைக் மசாலா, அந்த மாதிரி கடுகு, வெந்தயம், சீரகம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நான் மோஸ்ட்டாக இதில் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த அம்மா வீட்டிலேருந்து புளிலாம் கொடுத்து அமிச்சாங்க. ஸோ அதையுமே நான் இதில் தான் வச்சுருக்கேன். மெயினாக நான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணதே இந்த ஒரு பர்டிகுலர் இந்த ஏரியாக்காக தான். அவ்வளோ மெஸ்ஸியாக இருந்துச்சு, உள்ளே ஃபுல்லாக கொட்டிட்டு அப்படி இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் க்ளீனிங்கே இன்றைக்கி. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் நிறையா இருக்குது. ஆனால் என் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே பெரிய பர்டிகுலராக எந்த ஸ்டோரேஜும் இல்லை. நீங்கள் பார்த்திங்கன்னா மேலே நான் அந்த பிரியாணி கொண்டான், அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் இட்லி பொடி, நெய் டப்பா இதெல்லாம் மேலே வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஃபஸ்ட்டு ட்ராயர் பார்த்திங்களா, ஸோ அது கீழே இன்னொரு ட்ராயர் இருக்குது. அதில் வந்து ரொம்ப ரேராக எடுக்கக்கூடிய இந்த இட்லி அரிசி, அப்புறம் மைதா வச்சுருக்கேன், பாஸ்தா வச்சுருக்கேன். இதெல்லாம் ரொம்ப ரேர்கள். ஸோ நான் அது எல்லாத்தையும் அதில் தூக்கி டம்ப் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். சரி ஓகே, க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இப்போ வெசல்ஸ் தான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. ஊர்லேருந்து வரும்போது பார்த்தா ஒரு லிட்ரலி ஒரு 4-5 சாமான் தான் கொண்டு வந்திருந்தோம். ஆனால் எங்கேருந்து தான் இவ்வளோ சேர்ந்துச்சுனே தெரியல. லைக் பிளேட் வந்து நாங்கள் 3 பிளேட்டு அது அப்படியே தான் இருக்குது. மற்றபடி இந்த குட்டி குட்டியாக இந்த வந்து சாமான்லாம் எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு சீரியஸாக தெரியல. அதுக்கப்புறம் ஓகே, இந்த மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆயிலெலாம் ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் கொஞ்சோண்டு பவுடர் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தேய்ச்சிட்டு இருந்தேன் அதுதான் உட்காந்து. அப்புறம் இந்த க்ளீனிங்க்கு இன்னொரு மெயினான விஷயமும் இருக்குது. இந்த நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் இந்த ஸ்டவ் தான். ஸோ ஓவரால் லுக் இப்படி தான் இருக்குது. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நீட்டாக வாஷ் பண்ணி அது இருக்க வேண்டிய இடத்துல வச்சாச்சு. அண்ட் உங்ககிட்ட ஒரு சின்னதாக காட்ட மறந்துட்டேன். கீழே இருந்த மசாலா எல்லாத்தையுமே தூக்கி நான் இந்த ஒரு ரேக் ஒன்று எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக சும்மா இருந்துச்சு, ஸோ அதில் வச்சுட்டேன். ஓவரால் இப்படி தான் இருக்குது எல்லாமே பார்க்க. இப்போ தான் இது எத்தனை நாள் இது இப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா வச்சிடணும்னு நினைக்கிறேன். மேபி இன்னும் ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு தான் இதோட க்ளீன் பண்ணணும் இது வீட்டையே. ஸோ இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் தூக்கி இதில் அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ கன்வீனியண்ட்டாக இருக்கும் இல்லையா, சமைச்சிட்டே இருக்கும்போது டப்புன்னு வேணுன்னா எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நானும் போயிட்டு கொஞ்சம் அப்படியே சில் பண்ணிவிட்டு ஜூஸ் எதாவது குடிச்சிட்டு வரலான்ட்டு போனேன். சரி ஓகே, ஒரு எண்டு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கிச்சன் இப்போ தான் மக்களே பார்க்குற மாதிரி இருக்குது. ஏதோ ஓரளவுக்காச்சு. அந்த நின்று குக் பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது இத்தனால. அண்ட் ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக குக் பண்ணுவேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.